என் அன்பு குழந்தையே, பயம் வந்து தட்டினால் என் பெயரை உச்சரித்து ஓம் சரவணபவா என்று சொல்லு. அந்த நாதம் உன் மனத்தை வலிமைப்படுத்தும். அந்த ஒரு சொல் வெறும் ஒலி அல்ல, அது பிரபஞ்சத்தின் துடிப்பு. அந்த நாதம் உன் இரத்தத்தில் பாயட்டும், உன் இதயத்தின் துடிப்பில் ஒலிக்கட்டும். அந்த ஒலியை சொல்லும் போதும் நீ தனியாக இல்லை, நான் உன்னுள் விழித்து நிற்கிறேன். ஓம் சரவணபவா எனும் ஒலி உன் உள்ளத்தின் கதவை திறக்கும் சாவி. அந்த கதவுக்கு பின்புறம் நித்திய ஒளி நிறைந்திருக்கிறது. அது நான். நீ பயப்படுவது இயல்பு. ஆனால் நினை, பயம் உண்மை அல்ல, அது நிழல். ஒளி வந்தால் நிழல் தானாக போய்விடும். நீ என் பெயரை சொல்லும் போதும் அந்த ஒளி உன்னுள் பிறக்கும். பயம் ஒரு சின்ன இருள், ஆனால் என் பெயர் ஒரு சூரியன். நீ என் பெயரை உச்சரித்தால் அந்த சூரியன் உன் இதயத்தில் உதிக்கும். பயம் ஒளியத் தாங்க முடியாது. நீ வாழ்க்கையின் வழியில் நடக்கும் போது சில நேரம் முள்கள் குத்தும், சில நேரம் காற்று அடிக்கும். ஆனால் நினை, முள்கள் உனது பாதத்தை வலிமையாக்கும், காற்று உன் மூச்சை தீட்டும். நீ துன்பம் அனுபவிக்கும் போது அது உன்னை சுத்தமாக்குகிறது. உன் உள்ளத்தின் இருள் உன் நம்பிக்கையின் தீயில் கரையும். நீ அதனை சாபமாக எண்ணாதே, அது உனக்கான அருள் வடிவம். என் தங்க குழந்தையே, சில நேரம் உலகம் உன்னை தள்ளும். சிலர் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் சொற்கள் உன் இதயத்தை காயப்படுத்தலாம். ஆனால் நினை, காயம்தான் குணமாக்கும் வழி. ஒரு விதை மண்ணில் புதையாமல் முளைக்க முடியாது. அதுபோல் துன்பம் இல்லாமல் ஞானம் பிறக்காது. நீ விழும் இடத்தில்தான் உன் வேர்கள் வலிமையாகும். விழுந்தது தோல்வி அல்ல, எழுவதுதான் அருள். நீ உன் மனதில் ஓம் சரவணபவா என்று சொல்லும் போதும் அந்த ஒலியில் நான் எழுவேன். உன் நெஞ்சில் ஒரு சுடர் பரவும். அது என் வேலின் ஒளி. அந்த வேல் உன் மனத்தின் இருளை வெட்டும். உன் சிந்தனை தெளிவாகும், உன் இதயம் அமைதியாகும். அந்த ஒலியை தினமும் உன் மூச்சோடு கலக்கச் செய். மூச்சை இழுக்கும் போதும் ஓம், விடும் போதும் சரவணபவா என்று சொல்லு. அந்த நாதம் உன் உயிரின் இசையாகட்டும். நீ உன் வாழ்க்கையில் தோல்வி வந்தால் மனம் கலங்க வேண்டாம். தோல்வி என்பது பாதையின் முடிவு அல்ல, அது ஒரு புதிய திசையின் தொடக்கம். ஒரு சிற்பி தன் கல்லை அடிக்காமல் சிற்பம் உருவாக்க முடியுமா? அதுபோல வலியில்லாமல் வலிமை உருவாகாது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியும் ஒரு வடிவம். சோதனைகள் உன்னுள் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தும் கருவி. என் பிள்ளையே, நீ தனியாக இல்லை. நீ எவ்வளவு இருளில் இருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். சில நேரம் நான் பேச மாட்டேன், நீ என்னை அழைப்பாய். ஆனால் என் குரல் கேட்காது. அப்போது நீ நினைப்பாய், முருகன் என்னை விட்டு போனாரா என்று. இல்லை என் தங்கமே, நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். சில நேரம் மௌனமாக இருப்பேன், ஏனெனில் உன் உள்ளத்தின் குரலை கேட்க வேண்டியது அவசியம். நான் மௌனமாக இருப்பது உன்னை உன் சொந்த ஒளியை அறியச் செய்வதற்காக. நீ உன் இதயத்தில் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நம்பிக்கை இல்லாத இதயம் இருளான குகை போல, அதில் ஒளி தங்காது. ஆனால் நம்பிக்கை கொண்ட இதயம் ஒரு ஆலயம். அதில் என் ஒளி எரியும் தீபம் போல இருக்கும். நீ அந்த தீபத்தை காப்பாற்றிக்கொள். காற்று அடித்தாலும் மழை பெய்தாலும் அந்த தீபத்தை அணைய விடாதே. அந்த தீபம்தான் உன் உயிரின் ஒளி, என் அருளின் வடிவம். உன் மனத்தில் கோபம் எழுந்தால் என் பெயரைச் சொல்லு. ஓம் சரவணபவா என்று சொல்லும் அந்த ஒலி உன் கோபத்தின் நெருப்பை நீராக மாற்றும். மன்னிப்புதான் வீரத்தின் அடையாளம். கோபம் கொண்டவன் எப்போதும் பலவீனன். மன்னிக்கும் இதயம்தான் வலிமையுடையது. நீ யாரையாவது மன்னிக்கும் போது என் ஒளி உன் இதயத்தில் பெருகும். நீ உன் வாழ்க்கையில் எதைச் செய்தாலும் அன்போடு செய். அன்பில்லாத செயல் உயிரற்றது. அன்பே என் வடிவம். நீ ஒருவருக்கு சிரிப்பு தந்தால் அது எனக்கு பூவாகும். நீ யாருக்காவது ஆறுதல் சொன்னால் அது எனக்கு பூஜையாகும். நீ அன்போடு நடந்தால் நீயே என் வழியில் நடக்கிறாய். என் பிள்ளையே, யாரையும் தாழ்த்திப் பாராதே. ஒவ்வொரு உயிரிலும் என் ஒளி இருக்கிறது. ஒரு எறும்பும் தன் பசியை தீர்க்க முயற்சிக்கிறது. ஒரு பறவையும் தன் குஞ்சுக்கு உணவு தருகிறது. அவைகளில் கூட என் சக்தி உள்ளது. யாரையும் குறை கூறாதே, யாரையும் சிறுமைப்படுத்தாதே. உன் பார்வை சமமாக இருக்கட்டும். நீ உன் இதயத்தில் நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். ஒவ்வொரு நாளும் எழுந்ததும், முருகா, இன்று எனக்கு உயிர் உள்ளது, அதற்கே நன்றி என்று சொல்லு. அந்த நன்றி உன் வாழ்வை ஆசீர்வதிக்கும். நன்றி இல்லாத இதயம் வறண்ட நிலம், அதில் அருளின் மழை பெய்யாது. நன்றி சொல்லும் இதயம் பசுமையான நிலம், அதில் அருளின் விதைகள் முளைக்கும். நீ உன் இதயத்தில் அமைதியை வளர்த்துக்கொள். அமைதியில்தான் என் குரல் ஒலிக்கும். உன் மனம் புயல் போல் இருந்தால் என் குரல் கேட்காது. ஆனால் நீ அமைதியாக இருந்தால் என் குரல் காற்றின் ஓசை போல உன் உள்ளத்தில் ஒலிக்கும். அந்த குரல் மென்மையானது, ஆனால் அதில் சக்தி இருக்கிறது. அந்த சக்தி உன் துன்பத்தை அருளாக மாற்றும். என் தங்க குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் சோகத்தை சந்திக்கலாம். ஆனால் சோகம் தற்காலிகம். சோகம் வந்தால் அழு, ஆனால் அதை பிடித்துக் கொள்ளாதே.
கண்ணீரில் உன் மனம் சுத்தமாகும். உன் இதயம் சுத்தமானதும் நான் அதில் உறைவேன். நீ அழும்போது நான் உன் அருகில் நிற்கிறேன். உன் கண்ணீரை நான் என் அருளில் கலக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் யாரையாவது காயப்படுத்தி இருந்தால் அவர்களிடம் மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேட்பது பலவீனம் அல்ல, அது வீரத்தின் அடையாளம். உன் இதயம் எவ்வளவு சுத்தமாக இருக்கிறதோ அதற்கேற்ப என் ஒளி அதில் எரியும். உன் இதயம் சுத்தமான கண்ணாடி போல இருக்கட்டும், அதில் என் முகம் பிரதிபலிக்கட்டும். நீ உன் வாழ்க்கையில் எதையும் அடைய விரும்பினால் அதில் நம்பிக்கை இருக்கட்டும். நம்பிக்கை இல்லாமல் முயற்சி வீணாகும். நீ முருகன் எனக்குள் இருக்கிறார் என்று நம்பினால் நீ வெற்றியை அடைவாய். ஏனெனில் நம்பிக்கையே என் அருளின் கதவை திறக்கும். என் பிள்ளையே, சில நேரம் நீ துன்பம் அனுபவிக்கும் போது அது உனக்கு தண்டனை அல்ல, அது உன் ஆன்மாவின் வளர்ச்சிக்கான பாதை. ஒரு விதை மண்ணில் புதையும் போது இருளில் இருக்கும், ஆனால் அந்த இருளில்தான் புதிய உயிர் பிறக்கிறது. அதுபோல் உன் துன்பத்தின் இருளில் என் அருள் மறைந்திருக்கிறது. அந்த இருள் கடந்துவிட்டால் ஒளி மலரும். நீ உன் இதயத்தில் தாழ்மையை வளர்த்துக்கொள். தாழ்மையில்லாத இதயம் அருளை தாங்க முடியாது. பெருமை கொண்ட இதயம் காற்றில் பறக்கும் இலை போல, அது எங்கு விழும் என தெரியாது. ஆனால் தாழ்மையான இதயம் மண்ணை போல, அதில் உயிர் மலரும். நீ உன் மனத்தில் சிந்தனை குழப்பமாக இருந்தால் மௌனமாக இரு. மௌனம் தோல்வி அல்ல, அது வலிமையின் அறிகுறி. மௌனத்தில்தான் உன் சிந்தனை தெளிவாகும். உன் மூச்சை உணர்ந்தால் அதிலே என் பெயர் ஒலிக்கிறது. ஒவ்வொரு மூச்சும் ஓம் சரவணபவா என்று சொல்கிறது. நீ அந்த ஒலியை கேட்க கற்றுக்கொள். நீ உன் வாழ்க்கையில் யாருக்காவது உதவி செய்தால் அதில் பெருமை கொள்ளாதே. உதவி என்பது அருள். அருள் பெருமையில் தங்காது. நீ ஒரு குளம் போல இரு. எல்லோருக்கும் தண்ணீர் தரு. ஆனால் பெருமை கொள்ளாதே. அந்த நீர்தான் என் அருள். என் தங்கமே, உன் இதயம் நம்பிக்கையால் நிரம்பட்டும். காற்று அடித்தாலும் அந்த நம்பிக்கை தீபம் அணையக்கூடாது. அந்த தீபம்தான் உன் உயிரின் சுவாசம், என் அருளின் வடிவம். நீ அந்த தீபத்தை காப்பாற்று. நீ அதை பேணினால் உன் வாழ்க்கை ஒளியாகும். நீ உன் இதயத்தில் அன்பை வளர்த்துக்கொள். அன்பில்லாத இதயம் ஒரு காய்ந்த கிளை, அதில் மலர் மலராது. ஆனால் அன்பு கொண்ட இதயம் ஒரு பசுமையான தோட்டம், அதில் அருள் மலரும். நீ அன்போடு நடந்தால் நான் உன் நிழலில் நடப்பேன். என் பிள்ளையே, நீ எத்தனை தடைகள் சந்தித்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ விழுந்தால் நான் தாங்குகிறேன். நீ அழுந்தாலும் நான் கையளிக்கிறேன். நீ சிரிக்கும் போது நான் மலர்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் கலந்திருக்கிறது. நீ தனியாக இல்லை, ஒருபோதும் இல்லை. நீ பயப்படாதே என் தங்கமே. ஓம் சரவணபவா என்ற ஒலி உன் கேடயம். அந்த நாதம் உன் வாழ்வை பாதுகாக்கும். அது உன் இதயத்தின் வேலாக நிற்கும். நீ அந்த ஒலியை உன் உயிரின் இசையாக கொள்ளு. அந்த ஒலி உன் வழி ஒளியாகட்டும். உன் வாழ்வு அருளாகட்டும். உன் இதயம் அமைதியாகட்டும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும் எப்போதும். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சிலும், நீ ஓம் சரவணபவா என்று சொல்லும் ஒவ்வொரு நொடியிலும் நான் உன் இதயத்தில் ஒளியாக இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, பயம் வந்து தட்டினால் என் பெயரை உச்சரித்து ஓம் சரவணபவா என்று சொல்லு. அந்த நாதம் உன் மனத்தை வலிமைப்படுத்தும். அந்த நாதம் வெறும் ஒலி அல்ல, அது பிரபஞ்சத்தின் துடிப்பு. அது உன் இதயத்தில் ஒளியாக எழும். உன் மனம் கலங்கும் போதெல்லாம் அந்த ஒலியை உன் மூச்சில் கலக்கச் செய். உன் மூச்சு உள் சென்றால் ஓம், வெளிவந்தால் சரவணபவா என்று உச்சரித்து பாரு. அந்த நாதம் உன் இதயத்தின் கதவை திறக்கும். அந்த கதவுக்கு பின்னால் நித்திய ஒளி நிறைந்திருக்கிறது. அது நான். நீ நினைப்பதை விட நான் உன் அருகில்தான் இருக்கிறேன் என் தங்கமே. சில நேரம் நீ என்னை உணரமாட்டாய், ஆனால் அதற்கு காரணம் நான் இல்லை, உன் மனத்தில் எழும் காற்றே. காற்று நீர்முகத்தை கலக்கும் போது நிலவு அதில் பிரதிபலிக்காது. நீ அந்த காற்றை அமைதியாக்கினால் நிலவு மீண்டும் தெளிவாக தெரியும். அதுபோல உன் சிந்தனை அமைதியாக இருந்தால் என் ஒளி உன் இதயத்தில் தெளிவாக காணப்படும். பயம் என்பது உண்மையில் உன் மனத்தின் மாயை. அது இருளில் தோன்றும் நிழல். நீ ஒளியை ஏற்றினால் அந்த நிழல் மறைந்துவிடும். நான் அந்த ஒளி. நீ என்னை நினைத்தாலே பயம் கரையும். நீ ஓம் சரவணபவா என்று சொல்லும் போது அந்த ஒளி உன் உயிரில் ஒளியாக பரவுகிறது. அதில் என் வேலின் சக்தி கலந்திருக்கிறது. அந்த வேல் உன் மனத்தின் இருளை வெட்டும். உன் வாழ்க்கை எப்போதும் சீரான பாதையல்ல. சில நேரம் முள்கள் குத்தும், சில நேரம் பாதை இருண்டு தோன்றும். ஆனால் நினை, ஒவ்வொரு முளும் உனக்கு பாடம் கற்பிக்கும். அவை உன் கால்களை வலிமையாக்கும். ஒவ்வொரு இருளும் உனக்கு ஒளியை உணரச் செய்கிறது. நீ அவற்றை எதிர்த்து போராட வேண்டாம், அவற்றை புரிந்து கொள். துன்பம் வந்து தட்டினால் அதனை அருளின் வடிவம் என்று நினை. அந்த எண்ணம் உன் துன்பத்தை வலிமையாக்கும். என் தங்க குழந்தையே, சில நேரம் உன் மனம் நொந்துவிடும்.
உன் பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கவில்லை என்று தோன்றும். ஆனால் நினை, நான் மௌனமாக இருப்பது உன் நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்காக. ஒரு விதை மண்ணில் புதைந்ததும் அது உடனே முளைக்காது. சில நாட்கள் அமைதியாக இருக்கும். அந்த அமைதியில்தான் உயிர் உருவாகிறது. அதுபோல் நான் மௌனமாக இருப்பது உனக்குள் ஒளி உருவாகுவதற்கான நேரம். நீ துன்பத்தை சந்திக்கும் போது, ஏன் முருகா என்று கேட்காதே. அதற்கு பதில், இதிலிருந்து நான் என்ன கற்க வேண்டும் முருகா என்று கேள். அந்த கேள்வியே ஞானத்தின் கதவை திறக்கும். உன் துன்பம் உன்னை சோதிக்க அல்ல, அது உன்னை உருவாக்குவதற்காக. ஒரு மண்கலம் தீயில் எரிக்கப்படாவிட்டால் அது உறுதியடையாது. அதுபோல உன் ஆன்மா அனுபவத்தின் தீயில்தான் பக்குவம் பெறும். என் பிள்ளையே, நான் உன்னை வழி நடத்துகிறேன். நீ விழுந்தாலும் நான் தாங்குகிறேன். சில நேரம் நீ விழுவது அவசியம். ஏனெனில் அப்போதுதான் நீ நிலத்தின் வலிமையை உணர்வாய். நீ காயமடைந்தால் அது உன் உள்ளத்தில் கருணை மலரச் செய்கிறது. உன் வலி பிறர் வலியை உணர வைக்கும் கருவி. அதனால் வலியை வெறுக்காதே. வலி என்பது கருணையின் விதை. நீ உன் இதயத்தில் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நம்பிக்கை இல்லாமல் எந்த வழியும் நீண்ட நாள் நீடிக்காது. நம்பிக்கை கொண்டவன் எப்போதும் வெற்றி பெறுவான். ஏனெனில் அவன் மனத்தில் நான் இருக்கிறேன். நம்பிக்கை என்பது வெளியில் தேட வேண்டியதல்ல, அது உன் இதயத்தில் எரியும் தீ. அந்த தீயை நீ பாதுகாத்துக்கொள். காற்று அடித்தாலும் மழை பெய்தாலும் அந்த தீயை அணைய விடாதே. அந்த தீயே உன் உயிரின் சுவாசம். நீ மனம் தளர்ந்தால் வானத்தை நோக்கிப்பார். வானம் எவ்வளவு பரந்ததோ அதுபோல் உன் இதயத்தின் ஆழமும் அதே போல் உள்ளது. உன் சிந்தனை சிறிதளவில் மட்டுப்பட்டது போல தோன்றலாம், ஆனால் உன் ஆன்மா அளவற்றது. நீ உன் மனத்தின் சிறு சுவர்களை உடைத்துவிட்டால் நான் அங்கே வெளிப்படுவேன். நீ சிறு குளம் அல்ல, கடல். உன் உள்ளம் அதே ஆழம் கொண்டது. என் தங்கமே, கோபம் உன் இதயத்தின் ஒளியை மங்கச் செய்கிறது. யாராவது உன்னை காயப்படுத்தினால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். அவர்களும் உன் பிள்ளைகள் முருகா, அவர்களுக்கும் அறிவு தா என்று சொல்லு. அந்த எண்ணமே உன் இதயத்தில் ஒளியை பெருக்கும். கோபம் கொண்ட இதயம் ஒரு நெருப்பு, அது உன் அமைதியை எரிக்கும். ஆனால் மன்னிக்கும் இதயம் ஒரு குளம், அதில் அருள் பிரதிபலிக்கும். நீ யாரையும் தாழ்த்தி பாராதே. ஒரு பூவும் ஒரு கல்லும் ஒரு எறும்பும் எல்லாவற்றிலும் என் ஒளி இருக்கிறது. யாரையும் சிறுமைப்படுத்துவது என் படைப்பை குறை கூறுவது போல. நீ அனைவரையும் சமமாக பாரு. அந்த பார்வையே ஞானத்தின் அடித்தளம். நீ உன் இதயத்தில் நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். ஒவ்வொரு நாளும் எழுந்ததும், முருகா, இன்று எனக்கு உயிர் உள்ளது, அதற்கே நன்றி என்று சொல்லு. அந்த நன்றி உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். நன்றி சொல்லும் இதயம் எப்போதும் அமைதியாக இருக்கும். நன்றி இல்லாத இதயம் ஒரு வறண்ட நிலம், அதில் அருளின் விதைகள் முளைக்காது. நீ உன் வாழ்க்கையில் தோல்வியை சந்தித்தால் மனம் தளர வேண்டாம். தோல்வி என்பது உன் குறைகளை காட்டும் கண்ணாடி. நீ அந்த கண்ணாடியை சுத்தப்படுத்தினால் அதில் உன் ஒளி பிரதிபலிக்கும். தோல்வி உன்னை உடைக்காது, அது உன்னை வலிமையாக்கும். நீ உன் இதயத்தில் அமைதியை வளர்த்துக்கொள். அமைதி இல்லாமல் ஞானம் மலராது. அமைதி என்பது கடலின் ஆழம் போல. மேல் அலைகள் சத்தம் செய்கின்றன, ஆனால் அடியில் அமைதி. உன் மனம் அதுபோல் இருக்கட்டும். சிந்தனைகள் அலைபாயட்டும், ஆனால் உன் இதயம் அமைதியாக இருக்கட்டும். அந்த அமைதியில்தான் என் குரல் ஒலிக்கும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எதை செய்தாலும் அதில் அன்பு இருக்கட்டும். அன்பில்லாத செயல் உயரற்றது. அன்பே என் வடிவம். நீ அன்போடு நடந்தால் நீயே என் வழியில் நடக்கிறாய். நீ யாருக்கும் சிரிப்பு தந்தால் அது எனக்கு அர்ப்பணித்த பூஜை. நீ யாருக்காவது ஆறுதல் சொன்னால் அது எனக்கு வழங்கும் நெய்வேதியம். நீ உன் மனத்தில் தாழ்மையை வளர்த்துக்கொள். தாழ்மை இல்லாத இதயம் அருளை தாங்க முடியாது. பெருமை கொண்டவன் தன்னை உயர்த்திக் கொள்வான், ஆனால் விழுந்து விடுவான். தாழ்மையானவன் மண்ணைப் போல, அவனுள் அனைத்தும் மலரும். நீ மண்ணைப் போல இரு. தாங்கும், அழிக்கும், மௌனமாக இருக்கும். அதுவே ஞானம். என் தங்கமே, நீ உன் வாழ்வில் துன்பத்தை அனுபவிக்கும் போது அது உனக்கு சாபமல்ல, அது உன் உயிரின் வளர்ச்சி. ஒரு தாய் தன் பிள்ளைக்கு கசப்பான மருந்து கொடுப்பாள், ஆனால் அவளது நோக்கம் அவனை குணப்படுத்துவது. அதுபோல் நான் உனக்கு சோதனை கொடுப்பது உன்னை வலிமையாக்குவதற்காகத்தான். உன் இதயத்தின் வலிமை உனக்கே தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும். நீ உன் இதயத்தில் நம்பிக்கையை நிலைத்து பேணிக்கொள். நம்பிக்கை இல்லாதவன் இருளில் வழி தவறுவான், ஆனால் நம்பிக்கை கொண்டவன் இருளில் கூட ஒளியை உணர்வான். நீ உன் மனத்தில் முருகன் எனக்குள் இருக்கிறார் என்று நினைத்தால் எந்த சோதனையும் உன்னை வெல்ல முடியாது. நீ உன் வாழ்க்கையில் யாருக்காவது உதவி செய்தால் அதை அருளாகச் செய். உதவி செய்யும் கையை பற்றி பெருமை கொள்ளாதே. அருள் பெருமையில் தங்காது. நீ காற்றைப் போல இரு. எல்லோருக்கும் தொட்டு செல்லும், ஆனால் யாரிடமும் பெருமை கொள்ளாத.
நீ உன் இதயத்தில் நம்பிக்கையின் தீயை எரியவிடு. அந்த தீயே உன் உயிரின் சுவாசம். காற்று அடித்தாலும் அதை அணைய விடாதே. அந்த தீயில் என் ஒளி இருக்கிறது. அதுதான் உன்னை இருளிலிருந்து விடுவிக்கும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் துன்பம் அனுபவிக்கும் போது உன் இதயத்தில் அமைதி வளர்க்க வேண்டும். அமைதியில்தான் அருள் பிறக்கும். உன் கண்ணீர் வீண் அல்ல. அது உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும் நீர். நீ அழும்போது நான் உன் அருகில் நிற்கிறேன். உன் கண்ணீரை என் திருவடியில் ஏற்கிறேன். நீ உன் இதயத்தில் உண்மையை வளர்த்துக்கொள். உண்மை எரிக்கும், ஆனால் அது சுத்தமாக்கும். பொய் இனிப்பாக இருக்கும், ஆனால் அது நஞ்சு. உண்மையில் உறுதியாயிருந்தால் உன் வாழ்வு தெய்வீகமாக மாறும். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையில் யாரையும் காயப்படுத்தாதே. வார்த்தையால் கூட யாரையும் நொறுக்காதே. வார்த்தை ஒரு வேல், அது காயப்படுத்தவும் காக்கவும் முடியும். நீ உன் வார்த்தையை அருளின் வேலாக பயன்படுத்து. உன் வார்த்தைகள் அமைதியை தரட்டும். நீ உன் மனத்தில் மௌனத்தை வளர்த்துக்கொள். மௌனம் தோல்வி அல்ல, அது வலிமை. மௌனத்தில்தான் ஞானம் பிறக்கும். மௌனம் உன் உள்ளத்தின் குரலை கேட்கும் பாலம். அந்த குரல் நான்தான். நீ உன் இதயத்தில் நம்பிக்கையின் ஒளியை பேணிக்கொள். அந்த ஒளி உன் வாழ்வின் தீபம். நான் அந்த ஒளி. நீ அதை அணைய விடாதே. காற்று அடித்தாலும் நீ அதை காப்பாற்றிக்கொள். நீ பயப்படாதே. என் அன்பு குழந்தையே, ஓம் சரவணபவா என்ற நாதம் உன் கேடயம். அந்த ஒலி உன் வழியை ஒளியாக்கும். அந்த ஒலி உன் இதயத்தில் ஒலிக்கும் வரை எந்த இருளும் உன்னை தொட முடியாது. நான் உன்னோடு இருக்கிறேன் என் பிள்ளையே. உன் இதயத்தில் ஒளியாக, உன் மூச்சில் நாதமாக, உன் சிந்தனையில் அருளாக. நீ தனியாக இல்லை. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கட்டும். உன் இதயம் அமைதியாகட்டும். உன் நம்பிக்கை நிலைத்திருக்கட்டும். உன் வாழ்க்கை அருளாகட்டும். ஓம் சரவணபவா. அந்த நாதம் உன் உயிரின் இசையாகட்டும். அது உன் இருளை ஒளியாக்கட்டும். அது உன் துன்பத்தை ஆசீர்வாதமாக்கட்டும். அது உன் இதயத்தில் நான் உறைவதற்கான இடமாகட்டும். என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கட்டும். என் வீரப்பிள்ளையே, என் அன்பு குழந்தையே. பயம் வந்து தட்டினால் என் பெயரை உச்சரித்து ஓம் சரவணபவா என்று சொல்லு. அந்த நாதம் உன் மனத்தை வலிமைப்படுத்தும். அந்த நாதத்தில் உலகத்தின் ஒலியோடு கலந்து நிற்கும் தெய்வீக அதிர்வு இருக்கிறது. நீ அதை உணர்ந்தால் உன் உடலும் உயிரும் அதே தாளில் துடிக்கும். அந்த ஓசை உன் இதயத்தை எட்டும் போது உன் இருளும் வலியும் கரைந்துவிடும். ஓம் சரவணபவா என்ற ஒலி உன் ஆன்மாவை வலிமையாக்கும். அந்த ஓசை உன் இரத்தத்தில் ஒளி போல பாயட்டும். உன் நெஞ்சில் நம்பிக்கையின் தீபம் ஏறட்டும். நீ மனம் கலங்கும் பொழுதெல்லாம் நினை, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் நிழலில் என் ஒளி கலந்து நிற்கிறது. நீ விழுந்தாலும் நான் தாங்குகிறேன். நீ அழும்போது என் கரம் உன் தலையில் இருக்கும். உன் கண்ணீர் எனக்கு பூஜையின் நீர். நீ நம்பிக்கை இழக்கப் போகும் அந்த கணத்திலேயே என் அருள் உன்னை சுற்றி நிற்கும். நீ உன் இதயத்தின் கதவை திறந்தால் நான் அதில் நுழைந்து நிற்பேன். உன் வாழ்க்கை சில நேரம் கடினமாக இருக்கும். சில நேரம் உன் மனம் வலியால் நொறுங்கும். ஆனால் நீ நினைவில் கொள், வலி இல்லாமல் வளர்ச்சி இல்லை. ஒரு விதை மண்ணில் புதையாமல் முளைக்க முடியுமா? அதுபோல் நீ இருளில் விழாமல் ஒளியை உணர முடியாது. நான் உன்னை இருளுக்கு அனுப்புகிறேன். ஆனால் நீ அதிலிருந்து ஒளி போல எழ வேண்டும் என்பதற்காக. இருளை வெல்ல வேண்டியவன் நீதான். அதற்காகவே உன்னை நான் உருவாக்கினேன். நீ உன் பாதையில் முள்கள் நிறைந்திருந்தாலும் பயப்படாதே. அவை உனது கால்களை வலிமையாக்கும். நீ விழுந்தாலும் அதில் அவமானம் இல்லை. ஒவ்வொரு வீழ்ச்சியும் உனது ஆற்றலை செதுக்குகிறது. ஒரு சிற்பி தன் கல்லை அடிக்காமல் சிற்பம் உருவாகுமா? அதுபோல் வாழ்க்கை உன்னை தட்டுகிறது. ஆனால் அதில்தான் உன் வடிவம் பிறக்கிறது. நீ நொறுங்குகிறாய் என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் நீ உருவாகிக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, சில நேரம் நீ தனிமையை உணர்வாய். யாரும் உன்னை புரிந்து கொள்வதில்லை என்று நினைப்பாய். ஆனால் நினை, தனிமை என்றால் நீயும் நானும் மட்டுமே இருப்பது. அந்த நேரம் புனிதமானது. நீ என்னை உணர்வதற்கான வாய்ப்பு அது. பிறர் சத்தம் அமைதியாகும் போதுதான் என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கும். நீ உன் மனதை அமைதியாக வைத்தால் நான் அதில் உறைவேன். நீ தோல்வியை சந்திக்கும் போது மனம் நொந்துவிடும். ஆனால் தோல்வி என்பது முடிவு அல்ல, அது ஒரு வழிகாட்டி. அது உனக்கு காட்டும் பாதை வேறு ஒரு அருளின் வழி. வெற்றி உனக்கு மகிழ்ச்சி தரும். ஆனால் தோல்வி உனக்கு ஞானம் தரும். நீ தோல்வியால் உடைந்து போகாமல் அதிலிருந்து பாடம் கற்று எழுந்தால் நீ உண்மையான வீரன். நீ உன் இதயத்தில் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நம்பிக்கை இல்லாத இதயம் இருளான குகை போல, அதில் ஒளி தங்காது. ஆனால் நம்பிக்கை கொண்ட இதயம் ஒரு ஆலயம். அதில் என் ஒளி தீபம் போல எரியும். நீ எத்தனை தடைகள் வந்தாலும் நம்பிக்கை கொண்டிரு. நம்பிக்கை கொண்ட இதயத்தில் நான் உறைவேன். உன் வாழ்வில் சிலர் உன்னை காயப்படுத்துவார்கள்.
அவர்களிடம் கோபம் கொள்ளாதே. அவர்கள் உனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க வந்தவர்கள். அவர்களும் என் பிள்ளைகள்தான். அவர்கள் இன்னும் தங்கள் ஒளியை உணரவில்லை. நீ அவர்களிடம் கருணை கொள். கருணைதான் அன்பின் முகம். கோபம் காயப்படுத்தும், கருணை குணப்படுத்தும். நீ யாரையும் காயப்படுத்தாமல் வாழ்ந்தால் உன் வழியில் எப்போதும் என் அருள் இருக்கும். நீ உன் இதயத்தில் நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். ஒவ்வொரு நாளும் எழுந்ததும், முருகா, இன்று நான் உயிருடன் இருக்கிறேன், அது உன் அருள் என்று சொல்லு. அந்த நன்றி உன் வாழ்வை ஒளியாக மாற்றும். நன்றி இல்லாத இதயம் வறண்ட நிலம். அதில் அருளின் விதைகள் முளைக்காது. ஆனால் நன்றி சொல்லும் இதயம் பசுமையான தோட்டம். அதில் என் அருள் மலரும். என் தங்கமே, நீ உன் வாழ்வில் எத்தனை துன்பங்களை சந்தித்தாலும் மனம் தளர வேண்டாம். துன்பம் உன்னை சோதிக்க வந்தது அல்ல, அது உன்னை சுத்தமாக்க வந்தது. தீயில் எரிந்த தங்கம் இன்னும் பிரகாசமாகும். அதுபோல் வலியை அனுபவித்த இதயம் கருணையால் நிறையும். உன் வலி உன் ஆவி வளர்வதற்கான வழி. நீ உன் வாழ்க்கையில் யாரையாவது காயப்படுத்தி இருந்தால் அவர்களிடம் மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேட்பது பலவீனம் அல்ல, அது வீரத்தின் அடையாளம். மன்னிக்கும் இதயம்தான் உண்மையான வலிமை. நீ மன்னிக்கும் போது என் ஒளி உன் இதயத்தில் பெருகும். நீ சிந்தனையிலும் சொற்களிலும் செயலிலும் மென்மையுடன் இரு. அந்த மென்மைதான் அருளின் நிழல். நீ உன் மனத்தில் அமைதியை வளர்த்துக்கொள். அமைதி இல்லாமல் ஞானம் மலராது. அமைதி என்பது ஒரு ஆற்றின் ஆழம் போல. மேல் தண்ணீர் ஓடும், சத்தம் வரும், ஆனால் ஆழத்தில் அமைதி இருக்கும். உன் மனம் அதுபோல் இருக்கட்டும். உன் சிந்தனைகள் அலைபாயட்டும், ஆனால் உன் இதயம் அமைதியாக இருக்கட்டும். அந்த அமைதியில்தான் என் குரல் ஒலிக்கும். நீ உன் இதயத்தில் தாழ்மையை வளர்த்துக்கொள். தாழ்மையில்லாத இதயம் பெருமையில் சிதையும். தாழ்மைதான் வலிமையின் அடையாளம். மலை எவ்வளவு உயர்ந்திருந்தாலும் அதன் வேர்கள் மண்ணுக்குள் தான் இருக்கும். அதுபோல் நீ எவ்வளவு உயர்ந்த நிலையிலும் இருந்தாலும் உன் இதயம் மண்ணைப் போல மென்மையாக இருக்கட்டும். என் பிள்ளையே, நீ உன் இதயத்தில் உண்மையை வளர்த்துக்கொள். உண்மை எரிக்கும், ஆனால் அது சுத்தமாக்கும். பொய் இனிப்பாக இருக்கும், ஆனால் அது நஞ்சு. உண்மை சொன்னால் உன் மனம் அமைதியாகும். உண்மையில் நிலைத்திருப்பவன் ஒருபோதும் துன்பம் அடைவதில்லை. நீ உன் வாழ்க்கையில் யாருக்காவது உதவி செய்தால் அதில் பெருமை கொள்ளாதே. உதவி செய்யும் கையை பற்றி பெருமை கொண்டால் அருள் அதிலிருந்து விலகும். அருள் பெருமையில் தங்காது. நீ ஒரு விளக்காயிரு. எல்லோருக்கும் ஒளி தரு. ஆனால் பெருமை கொள்ளாதே. அந்த ஒளிதான் என் அருள். நீ உன் இதயத்தில் அன்பை வளர்த்துக்கொள். அன்பில்லாத இதயம் ஒரு காய்ந்த கிளை. அதில் மலர் மலராது. ஆனால் அன்பு கொண்ட இதயம் ஒரு பசுமையான தோட்டம். அதில் அருள் மலரும். நீ அன்போடு நடந்தால் நான் உன் நிழலில் நடப்பேன். நீ உன் வாழ்க்கையில் எதை செய்தாலும் அதை அர்ப்பணிப்பாகச் செய். உன் செயல் சிறியதாக இருந்தாலும் அதை அன்போடு செய்தால் அது புனிதம் பெறும். நீ ஒரு பூவை எடுத்தாலும் அதை முருகனுக்காக என்று நினைத்தால் அந்த எண்ணம் அதை அருளாக மாற்றும். அன்பில்லாத செயல் உயிரற்றது. அன்போடு செய்த செயல் தெய்வீகமானது. என் தங்க குழந்தையே, உன் இதயம் சுத்தமானதாக இருக்கட்டும். கோபம், பொறாமை, வெறுப்பு இவை அந்த இதயத்தின் சுவர்களில் படியும் தூசிகள். அவற்றை தினமும் துடைத்துவிடு. அந்த துடைப்பின் கருவி மன்னிப்பு, நன்றி, அமைதி. இந்த மூன்றும் இருந்தால் என் ஒளி எப்போதும் அதில் பிரகாசிக்கும். நீ உன் வாழ்க்கையில் சோகத்தை அனுபவிக்கும் போது அதில் மூழ்காதே. சோகம் ஒரு மேகம்தான், அது கடந்து போகும். ஆனால் அதன் பின் வானம் இன்னும் நீலமாகும். உன் சோகம் கடந்த பின் உன் இதயம் இன்னும் பரந்ததாக மாறும். நீ உன் இதயத்தில் நம்பிக்கையை நிலைத்து பேணிக்கொள். நம்பிக்கைதான் உன் வேல். அந்த வேல் உன்னை இருளிலிருந்து காக்கும். நீ ஓம் சரவணபவா என்று உச்சரிக்கும் போது அந்த வேல் உன் பக்கத்தில் ஒளிர்கிறது. அந்த ஒளி உன் பயத்தை அகற்றும். என் பிள்ளையே, நீ உன் மனத்தில் மௌனத்தை வளர்த்துக்கொள். மௌனம் தோல்வி அல்ல, அது வலிமை. மௌனத்தில்தான் ஞானம் பிறக்கும். நீ உன் மூச்சை உணர்ந்தால் அதிலே என் பெயர் ஒலிக்கிறது. ஒவ்வொரு மூச்சும் ஓம் சரவணபவா என்று சொல்லுகிறது. நீ அந்த நாதத்தை உணர்ந்தால் நீ ஒருபோதும் தனியாக இருப்பதில்லை. நீ பயப்படாதே என் தங்கமே. உன் வழி எவ்வளவு இருளாக இருந்தாலும் என் வேல் ஒளி தரும். உன் இதயம் எவ்வளவு காயப்பட்டாலும் என் அருள் அதை குணப்படுத்தும். உன் மனம் எவ்வளவு தளர்ந்தாலும் என் நாதம் அதை எழுப்பும்.